சற்று முன் தமிழகத்துடைய இன்றைய மாலை வானிலை அறிக்கையை பார்க்க போறோம். மாலை வானிலை அறிக்கையை பார்ப்பதற்கு முன்பு தமிழகத்தில் திடீர் வானிலை மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு 10ஆம் தேதிக்கு பிறகு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதிகளில் இன்று பல்வேறு இடங்களில் கனமழை முதல் மிதமான மழை பரவலாகவே பெய்தது. தற்பொழுது சேலம் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்டம் மற்றும் தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தற்பொழுது மழையானது பதிவாகி கொண்டு வருகிறது. தமிழகத்தில் இன்றை பொறுத்தவரைக்கும் காற்று சுழற்சியின் கோளாறு வேலைகள் காரணமாக மழை பொழிவுகளுடைய அமைப்புகள் மாற்றப்பட இருக்கிறது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களாக இருக்கக்கூடிய திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல் மற்றும் நம்முடைய உள் மாவட்டங்களில் பரவலாக பலத்த மழை அப்படின்றது இருக்கக்கூடும். நாளையும் தமிழகத்தில் பரவலாக மழை இருக்கும். 20ஆம் தேதியும் தமிழகத்தில் பரவலாக மழை இருக்கும். 21ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக பரவலான மழை என்பது குறையக்கூடும். மீண்டும் தமிழகத்தில் கடும் வெயில், சுட்டெரிக்கும் கடுமையான கடைசி கோடை வெயில் அப்படின்னு சொல்லலாம். 21, 22, 23, 24, 25 இந்த 5 நாட்களில் மீண்டும் தமிழகத்தில் 100 டிகிரியை தாண்டக்கூடிய அளவிற்கு வெப்பம் பதிவாக உள்ளது. கிட்டத்தட்ட 2 வாரங்களுக்கு பிறகு மீண்டும் கடுமையான வெப்பம் தமிழகத்தில் காத்து கொண்டிருக்கிறது. அந்த கடுமையான வெப்பத்திற்கு பிறகு அந்த 21, 22, 23, 24, 25ஆம் தேதிகளிலும் மாலை மற்றும் இரவு நேர சலனமழை, அதாவது வெப்ப சலனமழை கடுமையாக காத்து கொண்டிருக்கிறது. அதே போல 26ஆம் தேதிக்கு பிறகு வானிலை எப்படி இருக்கும் அப்படின்றது தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை தொடங்க இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தொடக்கத்தின் போது தமிழகத்தில் வெப்பம் குறைந்து ஒரு இதமான குளிர்ந்த சூழ்நிலை இருக்கக்கூடும். ஆனால் ஜூன் முதல் வாரத்திற்கு பிறகு வெப்பசலன மழை அதிதீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை காலை வானிலை அறிக்கையில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றி.